ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கற்றாழை செடி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நினைக்கிறாங்க கற்றாழை செடி அது முள்ளெல்லாம் கையை குத்தும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. இது இயற்கையாகவே அந்த முள் தன்மை இருக்கும், ஆனால் அது குத்தாது. அது ரொம்ப மெலிதானது. அந்த கற்றாழை அதுக்கு ஒரு அடையாளம் மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தவிர வேறு எதனா டீட்டெயில் வேணுமானா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட்டில் வரும்.